ஒரு காலத்தில் பச்சை பசுமை நிறைந்த காடொன்றில் துட்டு என்ற ஒரு சிறிய ஆமை வாழ்ந்தது. அவன் வேகமாக ஓடமாட்டான், மெதுவாகத்தான் நடக்கும். ஆனால் எப்போதும் அமைதியாகவும் நல்ல மனதுடனும் இருப்பான். ஒரு நாள் ரிக்கி என்ற வேகமாக ஓடும் குருதி முயலானவன் துட்டுவை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். துட்டு, இன்னும் நேற்று இரவு உணவுக்காக நடக்கிறாயா? ஹா! துட்டு சிரித்துவிட்டு சொன்னான். நான் மெதுவாக நடக்கலாம், ஆனா நான் போக வேண்டிய இடத்துக்கே சென்று சேருவேன். ரிக்கிக்கு இன்னும் சிரிப்பு வந்தது. அவன் சவாலாகச் சொன்னான். நாளைக்கு ஒரு போட்டி பார்ப்போமா? மாம்பழ மரத்திலிருந்து ஆற்றங்கரை வரை ஓடுவோம். உன்னோட மெதுவான கால்கள் என்ன பண்ணும் பார்க்கலாம். துட்டு அன்புடன் சொன்னான். சரி ரிக்கி, பார்த்துக்கலாமா? அடுத்த நாள் காலையில் அனைத்து விலங்குகளும் கூடி வந்தன. மாம்பழ மரம் போட்டியின் துவக்க இடம், ஆற்றங்கரை முடிவிடம். யானை ஒன்று இலைக்கொம்பை ஊதி எழுப்பினான். தயார். தயாரா? தொடங்கலாம். ரிக்கி பயங்கர வேகமாக ஓடினான். ஜூம் என்று மின்னல் போல அவன் பின்னால் திரும்பி பார்த்து சிரித்தான். துட்டு இன்னும் வழியில்தான் இருக்கானே, நான் கொஞ்சம் தூங்கிட்டேன்லாம். அவன் ஒரு மரத்தின் கீழ் உட்கார்ந்து தூங்கிவிட்டான். துட்டு மெதுவாக நடந்தான். ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து பயணத்தை தொடர்ந்தான். அவன் வழியில் ஒரு பச்சை குஞ்சு பறவை கூண்டிலிருந்து விழுந்து அடிபட்டு கிடந்தது. துட்டு மெதுவாக அதை தூக்கிக் கொண்டு மரக்கிளையில் உள்ள கூண்டுக்குள் வைக்கிறான். பின்பு அவன் வழியில் ஒரு குட்டிமான முட்கள் நிறைந்த புதரில் சிக்கி கிடந்தது. துட்டு மெதுவாக கிளைகள் எல்லாம் நழுவ வைத்து மானை வெளியே எடுத்தான். அவன் பின்னும் பயணத்தை தொடர்ந்தான், மெதுவாக, மனதுடனும். அப்போவே ரிக்கி இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். துட்டு மெதுவாக ஆற்றங்கரையை கடந்தான். அனைத்து விலங்குகளும் கூச்சலிட்டு கொண்டாடினார்கள். துட்டு ஜெயித்தான். விக்டரி பதக்கம் கொண்டாடினார்கள். விழித்தான் ரிக்கி, ஆச்சரியப்பட்டான். இது எப்படி முடிந்தது? துட்டு சிரித்துவிட்டு சொன்னான். நான் மெதுவாக இருந்தாலும் நின்றது கிடையாது. நண்பர்களை உதவியில்லாமல் விட்டு வைக்கவும் இல்லை. எல்லா விலங்குகளும் கைத்தட்டினார்கள். அந்த நாளிலிருந்து ரிக்கி தயை கொண்ட முயலாக மாறினான். துட்டு, அவன் எப்போதும் போல மெதுவாக, தெளிவாக, அன்போடு வாழ்ந்தான். வியாழன் முடிவு. பாடம்: மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, நீ நீங்காமல் நல்ல மனதுடன் சென்றால் வெற்றி உனதே.